வணக்கம். இன்னைக்கு நண்டு வச்சு செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான நண்டு ஆம்லெட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நண்டு ஆம்லெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். நான் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினோன்னே அதில் 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை இப்போ நல்லா நம்ம வதக்கிடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நண்டு ஆம்லெட்டுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம நண்டை சேர்த்துடலாம். நண்டு வேக வச்சு அதோட சதப்பகுதியை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ அதை இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்தாச்சு. இப்போது நம்ம இதை மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவையும் நண்டையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன், அதையும் இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். முட்டையை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை நான் சேர்த்துக்கிறேன். தோசைக்கல் காய வச்சுருக்கேன். கல் காஞ்சோன்னா அதில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நண்டு மசாலா கலவையை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஆம்லெட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நண்டு ஆம்லெட் ரெடி சுவையான நண்டு ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.